Good evening, YouTube viewers. I am Savitri here. I am very glad to meet you all again. I am going to discuss about a topic, Unit 6, Gravitation, Book Bag Problems of 11th Standard today, Subject Physics. Yes, so you all know me very well. So long back, we are been meeting in YouTube. So far, many videos have been uploaded. Hope you all are watching that. And you are getting your doubts clarified. So today we are going to discuss about book bag problems of chapter 6 gravitation. Yes. Now first problem, what is given, let us check. An unknown planet orbits the sun with distance twice the semi-major axis of the earth's orbit. Okay, so here we have got sun. This is sun. So from the sun, this is unknown planet's orbit. This is unknown planet. This is unknown planet. So this distance, sun and unknown planet distance. This distance, say for example, let us take this as A2. This distance is twice the semi-major axis of the Earth's orbit. So now let us take Earth orbit. Earth is orbiting around the sun. So this is Earth's orbit. Okay. So this is Earth, and this distance is taken as A1. So if we consider the distance A2, and if we compare A2 and distance A1, what is given is A2, that is same distance of the unknown planet from the sun, is twice the distance of the Earth from the sun, up to 2a1. This is what given. So what is given here? So the distance, the unknown planet orbits the sun with the distance. Unknown planet orbits the sun with the distance twice. It's given twice. Twice the semi-major axis of distance of Earth's orbit. Okay. So Earth's orbit vida 2 times vandu and the distance kuda. Unknown planet oda distance kuda. Abdi irunda. What is the time period of the planet, unknown planet? So unknown planet oda time period enna? In the planet oda time period enna? Adha vandu namakku question. Sariya? So now let us discuss this, how to do this problem. So first let us write what is given. Okay, time period of the Earth vandu nammala T1 eduthukrom. Okay, appa time period of the unknown planet T2 nu eduthukrom. Idha dhaan namma vandu kandupidikkanum. T2 dhaan enna namma kandupidikkanum. Okay. So time period of the Earth is taken as T1, time period of the unknown planet is T2. That is what we have to calculate. Distance of the Earth vandu A1 eduthukrom. Idhula irundhu sun la irundhu distance of the Earth vandu A1 eduthukrom. Unknown planet oda distance enna kuduthirukku, twice A1, appa twice the distance of the Earth nu kuduthirukku, appa twice A1 eduthukrom. Yes, clear? Now so ipa formula enadhu namakku theriyum, Kepler's law padi enna, square of the time period of the planet around the sun, square of time period of the planet around the sun is directly proportional to square of time period of the planet around the sun is directly proportional to cube of semi major axis of the planet. Square of time period of the planet around the sun is directly proportional to cube of semi-major axis of the planet, okay, from the sun. So this is the Kepler's law. Okay, the law namak theriyum. Okay, appa third law adu. Okay, and the formula eduthukrom. Idhula namma eppadi make panikalam appadina, ipo oru planet a irundha t square proportional to a cube nu potukrom. Ipo compare pannanum rendu planet a irundha eppadi indha equation-a maathi ezhudhuradhu. Okay, appa eppadi ezhudanum, first planet oda time period by, okay, that is t1 square by second planet oda time period T2 square, T1 square by T2 square is equal to first planet oda distance, okay, A1, that is A1 cube by second planet oda distance, that is A2 cube. So this is how we have to write the formula. So T1 square by T2 square equal to A1 cube by A2 cube. So in the formula, rendu planet ku namba ezhudanum, compare pananum appadina indha maari ezhudikalam. So T1 square by T2 square equal to A1 cube by A2 cube nu ezhudikalam. அல்லது T1 square by T2 square equal to A1 by A2 whole cube அப்படின்னு எழுதிக்கலாம்.
சரியா? நான் இப்போ என்ன பண்ணுறேன், ரெண்டு பக்கமும் பவரில் வந்து டூவால் டிவைட் பண்ணிக்கிறேன். இப்போ பவரை டூவால் டிவைட் பண்ண அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? ஸோ டி ஒன் ஸ்கொயர் பை டூ, பவரில் டூவால் டிவைட் பண்ணுறேன், பை டி டூ ஸ்கொயர் பை டூ. ஓகே, பவரை டூவால் டிவைட் பண்ணிட்டேன், ஈக்குவல் டு அதே மாதிரி அந்த சைடும் ஏ ஒன் ஏற்கனவே கியூப் இருக்குது பை டூ, பவரை டூவால் டிவைட் பண்ணிட்டேன், பை ஏ டூ க்யூப் அதை டூவால் டிவைட் பண்ணிட்டேன். ரைட்டா? ரெண்டு பக்கமும் பவரை வந்து டூவால் டிவைட் பண்ணிட்டேன். அப்போ என்ன ஆகிடும், இந்த டூ டூ கேன்சல், இங்கே டூ டூ கேன்சல். அப்போ என்ன லெஃப்ட் சைடு என்னவாயிடும், டி ஒன் டிவைடட் பை டி டூ ஈக்குவல் டு ஏ ஒன் பை ஏ டூ ஹோல் பவர் த்ரீ பை டூன்னு எழுதிக்கலாம். இதை எப்படி எழுதிக்கலாம், டி ஒன் பை டி டூ ஈக்குவல் டு ஏ ஒன் பை ஏ டூ ஹோல் பவர் த்ரீ பை டூன்னு எழுதிக்கலாம். இப்போ டி ஒன் பை டி டூ ஈக்குவல் டு ஏ ஒன் பை ஏ டூ ஹோல் பவர் த்ரீ பை டூ. ஆனால் ஏ டூ கொடுத்துருக்கா, ஏ டூ எவ்வளவு, ஏ டூ ஈக்குவல் டு டூ ஏ ஒன்னு கொடுத்துருக்கு. அப்போ ஏ டூக்கு மேலே நான் டூ ஏ ஒன் சப்ஸ்டிட் பண்ணிக்கிறேன். அப்போ டி ஒன் பை டி டூ ஈக்குவல் டு ஏ டூ பை ஏ டூ, சாரி ஏ ஒன் பை ஏ டூக்கு பதிலாக டூ ஏ ஒன் சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம், டூ ஏ ஒன் ஹோல் பவர் த்ரீ பை டூ. தர்ஃபோர் டி ஒன் பை டி டூ ஈக்குவல் டு, ஓகே, இந்த ஏ ஒன் ஏ ஒன் வந்து கேன்சல் ஆகிடும், கேன்சல் ஆச்சுன்னா ஒன் பை டூ ஹோல் பவர் த்ரீ பை டூ. எஸ் கிளியர்? ஸோ வாட் இஸ் டி ஒன் பை டி டூ, டி ஒன் பை டி டூ இஸ் ஒன் பை டூ ஹோல் பவர் த்ரீ பை டூ. கேன் யூ ஃபாலோ? எஸ் நவ். ஸோ டி டூ பை டி ஒன் போட்டுக்கலாம். ஸோ டி ஒன் பை டி டூ வந்து ஒன் பை டூன்னு கிடச்சிது. ஸோ டி டூ பை டி ஒன் ஈக்குவல் டு டூ பை ஒன் ஹோல் பவர் த்ரீ பை டூ. ஓகே, நவ் இது டூ பை ஒன் ஹோல் பவர் த்ரீ பை டூ இஸ் நத்திங் பட் டூ பவர் த்ரீ பை டூ. திஸ் இஸ் நத்திங் பட் டூ பவர் த்ரீ பை டூ. ஓகே, இது எப்படி எழுதிக்கலாம்னா, டூ க்யூப் ஹோல் பவர் ஒன் பை டூன்னு எழுதிக்கலாம். டூ பவர் த்ரீ பை டூவை எப்படி எழுதிக்கலாம், டூ க்யூப் ஹோல் பவர் ஒன் பை டூன்னு எழுதிக்கலாம். ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு டூ க்யூப்ங்கிறது எயிட். ஸோ எயிட் பவர் ஒன் பை டூ, எயிட் பவர் ஒன் பை டூ இஸ் நத்திங் பட் ரூட் ஆஃப் எயிட். ஓகே, எயிட் பவர் ஹாஃப் இஸ் நத்திங் பட் ரூட் எயிட். எஸ் கிளியர்? ஸோ டூ க்யூப் இஸ் ரூட் எயிட். ஸோ தட் இஸ் எயிட் பவர் ஒன் பை டூ, எயிட் பவர் ஒன் பை டூ இஸ் நத்திங் பட் ரூட் எயிட். ரூட் எயிட் எப்படி எழுதிக்கலாம் நம்ம, இதை டூ இன்ட்டு ஃபோர், டூ ஃபோர் சாரி எயிட்டா, டூ இன்ட்டு ஃபோர்னு எழுதிக்கலாம். ஃபோருக்கு ரூட் எடுத்தால் டூ, டூ ரூட் டூன்னு எழுதிக்கலாம். ஸோ நமக்கு என்ன கிடைக்கிது, டூ ரூட் டூ. ஸோ டி டூ பை டி ஒன் ஈக்குவல் டு டூ ரூட் டூ. ஸோ இதுலேருந்து டி டூ ஈக்குவல் டு டி ஒன் எந்த சைடு கொண்டு வந்துரு, டூ ரூட் டூ இன்ட்டு டி ஒன். ஸோ வாட் இஸ் டி டூ, டி டூ ஈக்குவல் டு டூ ரூட் டூ இன்ட்டு டி ஒன். எஸ் கிளியர்? ஸோ வி ஹவ் கேல்குலேட்டட், சி டைம் பீரியட் ஆஃப் தி செகண்ட் பிளானட். ஸோ டைம் பீரியட் ஆஃப் த செகண்ட் பிளானட் இஸ் டி டூ ஈக்குவல் டு டூ ரூட் டூ டைம்ஸ் டைம் பீரியட் ஆஃப் தி ஃபஸ்ட் பிளானட். எஸ் கிளியர்? ஸோ ஹோப் யூ ஆல் அண்டர்ஸ்டுட் திஸ் சம். ஓகே, ஸோ லெட் அஸ் கோ டு த செகண்ட் சம். எஸ் ஸோ அசியூம் தட் யூ ஆர் இன் அனதர் சோலார் சிஸ்டம் அண்ட் ப்ரொவைடட் வித் செட் ஆஃப் டேட்டா கிவன் பிலோ. வேறு ஒரு சோலார் சிஸ்டத்தில் இருக்கும். ஓகே, நம்மளோட சோலார் சிஸ்டம் எல்லாருக்குமே தெரியும், அதை தவிர வேறு ஒரு சோலார் சிஸ்டம். ஓகே, அதில் இருக்கிறத நம்மள அசியூம் பண்ணிக்கிறோம். இது ஒரு டேட்டாஸ், சில டேட்டாஸ் வந்து கொடுத்துருக்கு. என்னென்ன டேட்டா கொடுத்துருக்கு, பிளானட் வந்து அவங்களா அந்த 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 சோலார் சிஸ்டத்துக்கு வேறு வேறு பிளானட். இப்போ நம்ம சோலார் சிஸ்டம்னா எர்த்து, மார்ஸ், ஜூபிட்டர், வீனஸ், யுரேனஸ், நெப்டியூன், ப்ளூட்டோன்னு இருக்குது. ஓகே, ஸோ இது நம்ம சோலார் சிஸ்டம். இது வேறு ஒரு சோலார் சிஸ்டம் எடுத்துக்கிறோம், அந்த சோலார் சிஸ்டத்துக்கு என்னென்ன பிளானட்ஸ் இருக்குது. ஓகே, இமேஜினரியாக நம்மளா எடுத்துக்கிறோம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு நம்மளா எடுத்துக்கிறோம். ஓகே, இந்த இதெல்லாம் வந்து பிளானட் ஆஃப் அனதர் சோலார் சிஸ்டம், அன்னோன் சோலார் சிஸ்டம். அதுக்கு டைம் பீரியட் கொடுத்துருக்கு. ஓகே, ஸோ டைம் பீரியட் வந்து குறிஞ்சிக்கு வந்து டூ இயர்ஸ், முல்லைக்கு த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்கு, மருதம் ஃபோர் இயர்ஸ், தென் நெய்தலுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கு, ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்கு, பாலைக்கு சிக்ஸ் இயர்ஸ் கொடுத்துருக்கு. இது வந்து டைம் பீரியட் ஆஃப் ஓகே, இது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அண்ட் பாலை அரவுண்ட் தி சன். ஓகே, அடுத்து செமி மேஜர் ஆக்சஸோட டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்கு, எயிட், எயிட்டீன், தேர்ட்டி டூ, ஃபிஃப்டி அண்ட் செவன்டி டூ. செமி மேஜர் ஆக்சஸ்னா என்னது, டிஸ்டன்ஸ் ஆஃப் த குறிஞ்சி பிளானட் ஃப்ரம் த சன் அர்த்தம். சரியா? ஓகே, டிஸ்டன்ஸ் ஆஃப் தி இது முல்லை பிளானட் ஃப்ரம் த சன், செமி மேஜர் ஆக்சஸ் பாதி. ஓகே, பாதி டிஸ்டன்ஸ் சன்னில் இருந்து பிளானட்டோடைய டிஸ்டன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. ஓகே, ஸோ இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ரிலேஷன் பிட்வீன், ஓகே, ரிலேஷன் கனெக்டிங் செமி மேஜர் ஆக்சஸ் அண்ட் டைம் பீரியட். ஓகே, டைம் பீரியடுக்கும், இந்த டைம் பீரியடுக்கும் செமி மேஜர் ஆக்சஸ்க்கும் என்ன ரிலேஷன், இது டைம் பீரியட், இது செமி மேஜர் ஆக்சஸ், இது ரெண்டுத்துக்கும் என்ன ரிலேஷன். டைம் பீரியட்னா டி, செமி மேஜர் ஆக்சஸ்னா ஏ, டிக்கும் ஏக்கும் என்ன ரிலேஷன்னு கேட்டிருக்காங்க. இவ்வளோதான் க்வெஸ்சன். சரியா? வெரி சிம்பிள் க்வெஸ்சன். என்ன கொடுத்துருக்கு, வேற ஒரு சோலார் சிஸ்டம் கொடுத்துருக்கு.
ஓகே அந்த சிஸ்டத்தில் அஞ்சு பிளானட் இருக்கதா கொடுத்துருக்கு. என்னென்ன பிளானட்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு அஞ்சு பிளானட் கொடுத்துருக்கு. அந்த அஞ்சு பிளானட்டுக்கும் டைம் பீரியட் கொடுத்துருக்கு, செமி மேஜர் ஆக்சஸ் கொடுத்துருக்கு. ஓகே ஸோ நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அந்த டைம் பீரியட் ஆஃப் ஆல் த ஃபைவ் பிளானட்ஸ், ஹவு இட் இஸ் கனெக்டட் வித் செமி மேஜர் ஆக்சஸ் ஆஃப் த பிளானட் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். எஸ் ஈஸியாக கண்டுபிடிச்சலாமா? ஓகே ஹவு பார்க்கலாம் பாரு. இப்போ ஸோ ஏ ஃபர்ஸ்ட் வந்து செமி மேஜர் ஆக்சஸ் கொடுத்ததை வந்து எழுதிக்கிறேன். ஓகே டைம் பீரியட் கொடுத்ததை எழுதிக்கிறேன். டி 2, 3, 4, 5, 6 இது குறிஞ்சியோட டைம் பீரியட், முல்லையோட டைம் பீரியட், மருதம், நெய்தல், பாலை இதோட டைம் பீரியட் கொடுத்துருக்கு வரிசையாக. சரியா? இப்போ ஸ்கொயர் பண்ணிக்கோ. 2 ஸ்கொயர் இஸ் 4, 3 ஸ்கொயர் இஸ் 9, 4 ஸ்கொயர் 16, 5 ஸ்கொயர் 25, 6 ஸ்கொயர் வந்து 36. ஓகே நான் வந்து இந்த டி ஸ்கொயரை 2 மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். ஓகே 2 4 ஸ் 8 எல்லாத்தையும் 2 மல்டிப்ளை பண்ணு. 2 9 ஸ் 18, 2 16 ஸ் 32, 2 25 ஸ் 50, 2 36 ஸ் 72. ஓகே அடுத்து ஏ வந்து கொடுத்துருக்கு, அவங்களே கொடுத்துருக்காங்க. ஓகே ஏஐ வந்து எழுதிக்கோ. ஏயோட வேல்யூ என்னது? 8, 18, 32, 50, 72. ஏயோட வேல்யூ அவங்களே கொடுத்துருக்காங்க. இப்போ டி ஸ்கொயரை, 2 டி ஸ்கொயரையும் ஏஐ நம்ம கம்பேர் பண்ணணும். இதான் நம்ம கேட்டிருக்கு, வாட் இஸ் த ரிலேஷன் கனெக்டிங் டைம் பீரியட் அண்ட் செமி மேஜர் ஆக்சஸ் ஆஃப் த பிளானட். இதான் நம்ம கொஸ்டின். இது ரெண்டும் எப்படி கனெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரியா? ஸோ இங்கே ஏ என்னது? 8. 2 டி ஸ்கொயர் 8. ஏ 18. 2 டி ஸ்கொயர் 18. ஏ 32. 2 டி ஸ்கொயர் 32. இப்போ எல்லா பிளானட்டுக்கும் ஏஐயும் 2 டி ஸ்கொயரும் கம்பேர் பண்ணும்போது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கு. சரியா? அப்போ என்ன எழுதிக்கலாம்? ஏ ஈக்குவல் டு 2 டி ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். சரியா? இங்கே 2ங்கிறது நம்பர் இல்லை, 2ங்கிறது கான்ஸ்டன்ட். அதனால் என்ன பண்ணிக்கலாம்? நம்ம ஈக்குவலையும் ப்ரொபோஷன் ஈக்குவலையும் 2 நம்பரையும் சேர்த்து ப்ரொபோஷனாலிட்டியாக போட்டுக்கலாம். அப்போ ஏ ப்ரொபோஷனல் டு டி ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். அப்போ வாட் இஸ் த ரிலேஷன் பிட்வீன் ஏ அண்ட் டி ஸ்கொயர்? ஸோ செமி மேஜர் ஆக்சஸ் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு ஸ்கொயர் ஆஃப் டைம் பீரியட் ஆஃப் த பிளானட். இதுதான் வந்து ஏக்கும் டிக்கும் உள்ள ரிலேஷன். திஸ் இஸ் வாட் வி ஹாவ் டு கேல்குலேட். எஸ் வெரி சிம்பிள் இல்லை? ஓகே ஸோ ஈஸியான சம். ஸோ ஏ ஈக்குவல் டு 2 டி ஸ்கொயர், ஏ ப்ரொபோஷனல் டு டி ஸ்கொயர். திஸ் ஷோஸ் தட் செமி மேஜர் ஆக்சஸ் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு ஸ்கொயர் ஆஃப் தி டைம் பீரியட் ஆஃப் த பிளானட். எஸ் கிளியர்? ஓகே இதான் வந்து ஏக்கும் டிக்கும் உள்ள ரிலேஷன். எஸ் then so next is some. If the masses and mutual distance between the two objects are doubled, enna kuduthirukku? If the masses and mutual distance between the two objects are doubled, so masses um doubled, mutual distance between the two objects are doubled, rendu me doubled. So mass um doubled, distance um doubled. Appa mass vandu m1 equal to 2m1, distance na R1 equal to 2R2. ஸோ டிஸ்டன்ஸும் டபுள்டு, மாஸும் டபுள்டு. அப்போ கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வாட் இஸ் கிவன்? ஸோ ஓகே மாசஸ் ஆஃப் தி ஓகே 2 பிளானட்ஸ் ஆர் டபுள்டு, 2 ஆப்ஜெக்ட்ஸ் ஆர் டபுள்டு, அண்ட் டிஸ்டன்ஸ் பிட்வீன் த 2 ஆப்ஜெக்ட்ஸ் இஸ் ஆல்சோ டபுள்டு. ஓகே ஸோ அப்போ என்னாகும்? தென் வாட் ஹேப்பன் டு தி ஓகே கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் பிட்வீன் தம்? தட் இஸ் த க்வெஸ்சன். தட் இஸ் நியூ மாஸ் m1 அதை எடுத்துக்கலாம். அந்த நியூ மாஸ் இஸ் ஈக்குவல் டு 2 டைம்ஸ் தி ஓல்டு மாஸ். ஏன்னா டபுள்டுன்னு கொடுத்துருக்கு. m1 ஈக்குவல் டு 2m1. அடுத்து m2 ஈக்குவல் டு 2m2. ஓகே r-2r எல்லாமே டபுள்டுன்னு கொடுத்துருக்கு. எல்லா மாஸும் டபுள்டு. ஓகே ஸோ ஃபோர்ஸுக்கு என்ன ஃபார்முலா? அதை முதல்ல எடுத்துக்கோ. ஃபோர்ஸுக்கு என்ன ஃபார்முலா? ஸோ வி நோ தட் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எஃப் இஸ் ஈக்குவல் டு gm1 m2 / r². gm1 m2 / r². இதுதான் நமக்கு ஃபார்முலா. ஓகே ஸோ மாசஸ் ஆர் டபுள்டு, m1 அப்போ m1 போட்டுக்கோ. நியூ மாஸ் m1 இஸ் ஈக்குவல் டு 2 டைம்ஸ் m1. அடுத்து m2, ஓகே இது வந்து ஒரிஜினல் மாஸ். இப்போ நியூ மாஸ் m2, m2 ஈக்குவல் டு 2m2. அடுத்து டிஸ்டன்ஸ் r, அது r-r ஈக்குவல் டு 2r. எல்லாமே டபுள்டு. ஓகே அப்போ வாட் இஸ் தி நியூ ஃபோர்ஸ்? அதான் க்வெஸ்சன். ஸோ ஒரிஜினல் ஃபோர்ஸ் ஃபார்முலா எழுதிக்கோ. ஃபோர்ஸ் இஸ் ஈக்குவல் டு gm1 m2 / r². இது ஃபஸ்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கிறோம். இப்போ நியூ ஃபோர்ஸ், நியூ ஃபோர்ஸ் f' ஈக்குவல் டு gm1க்கு பதிலாக m1, இன்ஸ்டெட் ஆஃப் m2 என்ன போட்டுக்கணும்? m2. எல்லாமே நியூ மாஸ். ஓகே டிஸ்டன்ஸு நியூ r-, r-, ஹோல் ஸ்கொயர். ஓகே இப்போ ஜி இன்டு m1-க்கு பதிலாக 2m1, m2-க்கு பதிலாக 2m2 / r-க்கு பதிலாக 2r ஹோல் ஸ்கொயர். ஓகே ஸோ m1-க்கு பதிலாக சப்ஸ்டிட் பண்ணியாச்சு, m2-க்கு பதிலாக சப்ஸ்டிட் பண்ணியாச்சு, r-க்கு பதிலாக சப்ஸ்டிட் பண்ணியாச்சு.
இந்த ஃபார்முலாலேருந்து நம்ம என்ன செய்யணும்னா ஒரிஜினல் ஃபார்முலாவை தனியாக பிரித்து எடுத்துடணும். என்னது ஒரிஜினல் ஃபார்முலா நமக்கு? G(m1)m2)r2 அதான் ஒரிஜினல் ஃபார்முலா. அந்த ஒரிஜினல் ஃபார்முலாவை முதல்ல பிரித்து எடுத்துருதுல. எப்படி பிரித்து எடுக்கிறது ஒரிஜினல் ஃபார்முலாவை? பார், இங்கே வந்து ஜி, இந்த m1 தனியாக எடுத்துரு, அடுத்து இங்கே m2 தனியாக எடுத்துரு, பை இங்கே r2 தனியாக எடுத்துரு. நியூமரேட்டரில் என்ன இருக்குது? இங்கே 2 × 2, G(m1)m2 தவிர 2 × 2 = 4 மிச்சம். டினாமினேட்டரில் r2 எடுத்தாச்சு, 2r2 அப்படிங்கிறது 4r2. ஓகே, r2 எடுத்தாச்சு, மிச்சம் இருக்கிறது 4, அப்போ 4. ஓகே, ஸோ ஒரிஜினல் ஃபார்முலாவை தனியாக பிரித்து எடுத்துட்டு மிச்சம் என்ன இருக்கோ அதை தனியாக போட்டுக்கும். G(m1)m2/r2 தான் ஒரிஜினல் ஃபார்முலா. F (4/4) என்ன ஆகிடும்? கேன்சல் ஆகிடும். ஸோ கேன்சல் ஆகிட்டுனா G(m1)m2/r2 நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ வாட் இஸ் அ நியூ ஃபோர்ஸ்? நியூ ஃபோர்ஸ் F′ = G(m1)m2/r2. ஸோ நோ சேஞ்ச் இன் தி ஓகே ஃபோர்ஸ். ஸோ இப்போ எப்போ வந்து நமக்கு மாஸும் டபுள் ஆகுதோ டிஸ்டன்ஸும் டபுள் ஆகுதோ அப்போ என்னது? ஃபோர்ஸ் ரிமைன்ஸ் த சேம், ஃபோர்ஸ் டஸ் நாட் சேஞ்ச். எஸ் ஆர் யால் கிளியர்? ஓகே, ஸோ ஹோப் யூ ஆல் அண்டர்ஸ்டுட் ஆல் த த்ரீ சம்ஸ். ஸோ லெட் மீ கம் வித் டிஃப்ரெண்ட் சம்ஸ் இன் த நெக்ஸ்ட் கிளாஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ சில்ட்ரன், பாய்.